பரிசுத்த ஆலயம் தேவாலயம் புனித அந்தோணியாரின் பேராலயம் பரிசுத்த ஆலயம் தேவாலயம் புனித அந்தோணியாரின் பேராலயம். வாருங்கள் இறை மக்களே, இந்த நாளை கொண்டாடுவோம், மகிழுடன் பாடுவோம், புனிதரை கொண்டாடுவோம். பரிசுத்த ஆலயம் தேவாலயம் புனித அந்தோணியாரின் பேராலயம். ஜபிக்கையிலே வேண்டின வரங்களை கொடுப்பவரே, நம் மனிதனின் வேதனை அறிந்து தேவனிடம் ஜபித்திடுபவரே, நம் மனிதனின் வேதனை அறிந்து தேவனிடம் ஜபித்திடுபவரே, புனித அந்தோணியாரே பரிசுத்த ஆலயம் தேவாலயம் புனித அந்தோணியாரின் பேராலயம் பரிசுத்த ஆலயம். பிதாசுதன் பரிசுத்தாவியின் பெயராலே நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் பரிசுத்தாவியின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. இயேசுவில் அருமையான சகோதர சகோதரிகளே, அருமையான அருட்தந்தையர்களே, இந்த இனிய மதிய வேளையில் கோடி அற்புதராம் புனித அந்தோணியாருடைய இந்த புகழ்வாய்ந்த திருத்தலத்தில் உங்களோடு இணைந்தது திருப்பலியை கொண்டாடுவதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். ஒரு பெரிய பாக்கியமாகவே கருதுகிறேன். இத்தனை பேர், பல்வேறு ஏக்கங்கள், எதிர்பார்ப்புகள், ஜெபங்கள், நம்முடைய தேவைகள் நிறைவேற வேண்டும், கண்ணீர் துடைக்கப்பட வேண்டும், நீங்கள் வேண்டி விரும்புகிற காரியங்களுக்கு நடைபெற வேண்டும் என்று மிகுந்த நம்பிக்கையோடு வரங்களை பெற்றுத்தருகிற இந்த அந்தோணியார் திருத்தலத்தில் ஒன்று கூடி வந்திருக்கிறீர்கள். ஆண்டவருடைய நாமத்தில் உங்கள் அனைவரையும் இப்பள்ளிக்கு அன்போடு வரவேற்கிறேன். இந்த திருப்பலிகள் கடந்து செல்லுகிற வேளையில் கடவுளுடைய அருட்கரத்திலிருந்து அவருடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வதற்கு நாம் நம்மை ஆயத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும். எரேமியாவின் புத்தகம் 15:19 நாம் வாசிக்கிறோம். நான் உங்களை முன்னைய நன்னிலைக்கு கொண்டு வருவேன். ஆண்டவர் வாக்கு தருகிறார். நீ என்னிடம் திரும்பி வந்தால் நான் உன்னை முன்னைய நன்னிலைக்கு கொண்டு வருவேன். என்னிடம் திரும்பி வராத வரைக்கும் உன்னுடைய வாழ்வில் அமைதி இல்லை, உன்னுடைய வாழ்வில் நிம்மதி இல்லை. ஆண்டவரிடத்தில் திரும்பி வாருங்கள். எனவே ஆண்டவருடைய திரு சமூகத்திலே புனித அந்தோணியாருடைய திருத்தலத்தில் இருக்கிற வேளையில் அனைவரும் கண்களை மூடி நம்முடைய பாவங்களை ஏற்றுக்கொள்ளுவோம், நம்முடைய குற்றம் குறைகளை ஒப்புக்கொள்ளுவோம். சுமை சுமந்து சோர்ந்து இருக்கிறவர்களே எல்லோரும் என்னென்றை வாருங்கள், ஆண்டவர் அழைக்கிறார். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே என்னென்றை வாருங்கள் என்று அழைக்கிறார். செய்த பாவங்கள், குற்றங்கள், குறைகள், பலவீனங்கள், பிழைகள் அனைத்தையும் ஆண்டவருடைய திரு கரங்களில் ஒப்புக் கொடுத்து, ஆண்டவரே எங்கள் ஒவ்வொருவரையும் புனிதமாக்கும், விலை மதிப்பில்லாதபடி திரு ரத்தத்தால் எங்களை பரிசுத்தமாக்கும், எங்கள் இதயத்தை கழுவி தூய்மையாக்கும் என்று சொல்லி செய்த பாவங்களுக்காக மன வருந்துவோம், மன்னிப்பு கேட்போம். எல்லாம் வல்ல இறைவனிடமும் நான் பாவி என்று ஏற்றுக்கொள்கிறேன்,
ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமையில் தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே. ஆகையால் எப்பொழுது கன்னியான பரிசுத்த மரியாயும் வான தூதர் புனிதர் அனைவரையும் சகோதர சகோதரிகளை உங்களையும் நம் தேவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகிறேன். எல்லாம் வல்ல இறைவன் நம் மீது இரக்கம் வைத்து நாம் செய்திருக்கிற பாவங்கள், குற்றங்கள், குறைகள், பலவீனங்கள், பிழைகள் ஆகிய அனைத்து தீமைகள் நம்மை விடுதலை தந்து முடிவில்லாத நித்திய வாழ்வுக்கு நம்மை அழைத்து செல்வாராக.
செபிப்போமாக. என்று வாழும் எல்லாமல்ல இறைவா, பதுவை நகர்ப்புனித அந்தோணியாரை தலை சிறந்த போதகராகவும் எங்கள் தேவைகளில் பரிந்து பேசுபவராகவும் உம் மக்களுக்கு கொடையாக அளித்தீரே. அவரது உதவியால் நாங்கள் கிறிஸ்தவ வாழ்வின் நெறிகளை கடைபிடிக்கவும் எங்களுக்கு நேரிடும் இன்னல்களிலெல்லாம் உமது ஆதரவை கண்டுணரவும் செய்தருளும். உம்மோடு பரிசுத்தாவின் ஐக்கியத்தில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி புரிகிற எங்கள் ஆண்டவரும் உம் திருமகனமாகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். முதல் வாசகம் ஏசாயா நூலிலிருந்து 61ஆம் அதிகாரம். விடுதலை பற்றிய நற்செய்தி. ஆண்டவராகி என் தலைவரின் ஆவி என் மேல் உள்ளது, ஏனெனில் அவர் எனக்கு அருள் பொழிவு செய்துள்ளார். ஒடுக்கப்பட்டோருக்கு நற்செய்தியை அறிவிக்கவும், உள்ளமுடைந்தோரை குணப்படுத்தவும், சிறைப்பட்டோருக்கு விடுதலையை பறைசாற்றவும், கட்டுண்டோருக்கு விடிவை தெரிவிக்கவும் என்னை அனுப்பியுள்ளார். ஆண்டவர் அருள் தரும் ஆண்டினை முழங்கவும், நம் கடவுள் அநீதிக்கு பழிவாங்கும் நாளை அறிவிக்கவும், துயருற்று அழுவோருக்கு ஆறுதல் அளிக்கவும், சியோனில் அழுவோருக்கு ஆவண செய்யவும், சாம்பலுக்கு பதிலாக அழகு மாலை அணிவிக்கவும், புலம்பலுக்கு பதிலாக மகிழ்ச்சி தைலத்தை வழங்கவும், நலிவுற்ற நெஞ்சத்திற்கு பதிலாக புகழ் என்னும் ஆடையை கொடுக்கவும் என்னை அனுப்பியுள்ளார். நேர்மையின் தேவதாருகள் என்றும் தாம் மாற்றியுறுமாறு ஆண்டவர் நட்டவை என்றும் அவர்கள் பெயர் பெறுவர். இது ஆண்டவர் தரும் நல்வாழ்க்கு.
மாற்கு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். இயேசு அவர்களை நோக்கி, உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள். நம்பிக்கை கொண்டோர் திருமுழுக்கு பெறுவோர் மீட்பு பெறுவர். நம்பிக்கையற்றவரோ தண்டனை தீர்ப்பு பெறுவர். நம்பிக்கை கொண்டோர் பின்வரும் அரும் அடையாளங்களை செய்வர். அவர்கள் என் பெயரால் பேய்களை ஓட்டுவர், புதிய மொழிகளை பேசுவர், பாம்புகளை தம் கைகளால் பிடிப்பர், கொல்லும் நஞ்சை குடித்தாலும் அது அவர்களுக்கு தீங்கிழைக்காது. அவர்கள் உடல் நலம் மற்றோர் மீது கைகளை வைக்க அவர்கள் குணமடைவர் என்று கூறினார். இது வாழ்வு தரும் கிறிஸ்துவின் நற்செய்தி. சகோதர சகோதரிகளே, கோடி அற்புதர் புனித அந்தோனியாருடைய அன்பு பக்தர்களே, இவ்வளவு திரளாக நீங்கள் வரம் தருவார், வாழ்வளிப்பார் இந்த அந்தோனியார் என்ற நம்பிக்கையோடு இந்த டோர்னஹள்ளி திருத்தலத்திற்கு நீங்கள் நம்பிக்கையோடு வந்திருக்கிறீர்கள். சிலரிடம் சொன்னார்கள், நான் 40 வருஷமாக வரேன், இன்னும் ஒரு சிலர் 36 ஆண்டுகளாக வருகிறேன், இன்னும் ஒரு சிலர் 26 ஆண்டுகளாக வருகிறேன், இன்னும் ஒரு சிலர் இந்த ஆண்டு நீ வா, அடுத்த ஆண்டு நீ என்ன கூப்பிடுவ. இப்படி நான் சந்தித்த சில மனிதர்கள், நான் நிறைய பேர்கிட்ட பேசலை, சந்தித்த ஒரு சில மனிதர்கள் சொன்ன வார்த்தைகள். அப்படி என்றால் இந்த உலகெங்கும் புனித அந்தோனியாருக்கென்று ஒரு சிறப்பான இடம் திருச்சபையில் மக்கள் மத்தியில் இருக்கிறார். அவர் மரித்து ஏறக்குறைய ஒரு 700-750 ஆண்டுகள் நிறைவு பெற்ற பொழுது கூட இன்னும் கூட அகில உலகமே அறிந்த ஒரு மாபெரும் புனிதர் என்றால் இந்த கோடி அற்புதர் புனித அந்தோனியார். அன்னை மரியாளுக்கு அடுத்தபடி இந்த உலகத்தில் கத்தோலிக்க கிறிஸ்தவர்களால் வணங்கப்படுகிற, போற்றப்படுகிற, மதிக்கப்படுகிற ஒரு மிக உன்னதமான ஒரு குருவானவர் என்றால், ஒரு புனிதர் என்றால் அது இந்த புனித அந்தோனியார் என்பவர்தான். எனவே இந்த நாளில் இந்த அருமையான வாய்ப்புக்கு இந்த திருத்தலத்தின் அதிபர் தந்தை, உதவி அதிபர் தந்தை மற்ற அனைவருக்கும் நான் நன்றி சொல்லி இந்த வாய்ப்புக்கு கடவுளை மகிமைப்படுத்துகிறேன். இந்த இனிய வேளையில் கோடி அற்புதர் புனிதர் அந்தோனியாரிடத்தில் இருந்த அருள் வரங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நீங்கள் வந்திருக்கலாம். ஆனால் அதே வேளையில் இந்த திருத்தலம், இந்த விழா உங்களுக்கும் எனக்கும் கூட மிக அற்புதமான செய்தியை நாம் இதயத்தில் தாங்கிச் செல்ல அழைக்கிறது என்கிறதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பிரியமானவர்களே, இந்த புனித அந்தோனியாரை, அவருடைய வாழ்வை நாம் திரும்பி பார்க்கிற வேளையில் ஆன்மீகத்தினுடைய உச்சத்தை அடைந்த ஒரு சில மனிதர்களுள் புனித அந்தோனியார் என்று இந்த குருவானவர் அடங்குவார். இந்த உலகத்திலே மில்லியன் கணக்கான மக்கள் வாழ்ந்து மரித்திருக்கிறார்கள், இனி வாழப் போகிறார்கள். ஆனால் இப்படி இந்த மனுக்குலத்தில் அடியெடுத்து வாழ்ந்த ஒரு சில மனிதர்கள் தான் ஆன்மீகத்தினுடைய உச்சத்தை அடைந்திருக்கிறார்கள். தங்களுடைய அக வாழ்வின் உச்சத்தை எட்டி பிடித்திருக்கிறார்கள். இந்த ஆன்மீக வாழ்வில் இறை தன்மையை அவர்கள் அடைந்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு சில புனிதர்களுள் விரல் விட்டு எண்ணக்கூடியவர்கள் ஒருவர் புனித அந்தோனியார். என்னை நம்புகிறவன் என்னை விட மேலான காரியங்களை செய்வான். இயேசுவை விட மேலான காரியங்களை நம்மால் செய்ய முடியும், நீங்கள் இயேசுவின் சீடராய் இருந்தால். இது ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை. அப்படி என்றால் அந்தோனியாருடைய வாழ்வை பார்க்கிற போது செத்து போனவர்களுக்கு உயிரை கொடுத்திருக்கிறார், கை கால்கள் துண்டாடப்பட்ட பொழுது இணைத்திருக்கிறார், பேய்கள் அவரை பார்த்து நடுநடுங்கி இருக்கிறது, கழுதைக்கு கூட நற்கரணையில் கடவுளை அறிந்து கொள்ளுகிற ஞானத்தை கொடுத்திருக்கிறார். ஒரே இடத்தில் அந்தோனியார் 2 இடங்களில் இருந்திருக்கிறார். ஒரே நேரத்தில்
இதெல்லாம் சாதாரண காரியங்கள் அல்ல, ஒரு சாதாரண காரியங்கள் அல்ல. அந்தோணியார் வேலை செய்து கொண்டிருக்கிறார், திருப்பலி நடந்து கொண்டிருக்கிறது. எழுந்தேற்ற நேரம் அந்தோணியார் அந்த திருப்பலியின் பலிப்பீடம் பக்கமாக தலை வணங்குகிறார். அந்த சுவரே விலகுகிறது. இது சாதாரணமான ஒரு காரியமா என்றால் அசாதாரணமான காரியங்கள். அந்தோணியார் ஏராளமான அற்புதங்களை செய்திருக்கிறார் அவர் உயிரோடு இருக்கிற பொழுதே. எந்த அளவுக்கு என்றால், இனிமேல் நீ அற்புதத்தை செய்யக்கூடாது என்று அவருடைய தலைவர் சொல்லுகிறார். எங்க அனுமதி இல்லாம நீ அற்புதத்தை செய்யக்கூடாது. உங்களை எல்லாருக்கும் தெரியும், கட்டட வேலை நடந்துட்டு இருக்கும் போது மேலிருந்து ஒரு வேலைக்காரன் கீழே விழுகிறான். கீழே விழுகிறதை அந்தோணியார் பார்க்கிறார். சபை தலைவர் சொல்லிவிட்டார் அற்புதத்தை செய்யக்கூடாது என்று. அந்தோணியார் என்ன செய்தாராம், அவன் அப்படியே அந்த இடத்துல நிற்க வச்சுட்டு நேராக சபை தலைவர்கிட்ட போயிட்டு கேட்டாராம், ஐயா ஃபாதர், அந்த ஆள் விழுந்துட்டு இருக்கிறான், கீழே விட சொல்லட்டுமா இல்லை காப்பாற்றட்டுமா என்று கேட்டாராம். அந்த அளவிற்கு ஏராளமான அற்புதங்களை தன் வாழ்வில் நிகழ்த்தி காட்டிய ஒரு மாபெரும் புனிதர். நான் நினைக்கிறேன் அவருக்கு ஒப்பாரும் மிக்காரும் வேற யாரும் இல்லை என்று சொல்லலாம். அந்த அளவிற்கு இறை தன்மையை, இறை ஆற்றலை கொண்டவர், இயேசுவின் சீடனாய் வாழ்ந்தவர். என்னை நம்புகிறவன் என்னை விட மேலான காரியங்களை செய்வான். இயேசுவை நம்பிய அற்புதமான குரு, இயேசுவையே நம்பி வாழ்ந்த ஒரு மேலான புனிதர் தான் இந்த அந்தோணியார். எனவே இயேசுவோடு அவர் கொண்டிருந்த நெருக்கம், இயேசுவோடு அவர் கொண்டிருக்கக்கூடிய ஆழ்ந்த உறவு, நானே திராட்சை செடி, நீங்கள் அதன் கிளைகள், கிளையும் செடியும் இணைந்திருந்தால் அது மிகுந்த கனி கொடுக்கும். அப்படி கடவுளோடு இணைந்திருந்து கனி கொடுத்த மாபெரும் மகான்தான் இந்த புனித அந்தோணியார். எனவே அப்பேற்பட்ட புனிதர் அந்தோணியார் மிகச்சிறந்த பேச்சாளர், மிக சிறப்பு வாய்ந்த பிரசங்கியார். அவருடைய பிரசங்கத்தை நான் வாசித்துக் கொண்டிருந்தேன். உங்களுக்கு என்ன மறைவுரை ஆற்றுவது என்று நான் யோசித்த வேளையில் அவர் என்ன பிரசங்கம் செய்தார் என்கிறதை அறிந்து கொள்ள ஆசைப்பட்டு அவர் போதித்த போதனைகள், பிரசங்கங்களை எல்லாம் நான் வாசித்த வேளையில ஒரு 3 காரியங்களை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். அற்புதங்கள், அதிசயங்கள் கட்டாயம் உங்களுடைய வாழ்வில் கிடைக்கும். இந்த திருத்தலத்தை நாடி வந்து ஜெபிக்கிறவர்கள் விண்ணப்பங்கள் கேட்கப்படும். மெய்தான் வரம் தருவார், வாழ்வளிப்பார். கோடி அற்புதர் அந்தோணியார். நீங்கள் வெறுமையாய் திரும்ப மாட்டீர்கள். உங்கள் ஜெபத்தை இந்த திருத்தலத்திலிருந்து நீங்கள் ஏறெடுக்கிற மன்றாட்டுகளை உங்கள் கடவுள் கட்டாயம் செவிசாய்ப்பார். இந்த புனிதருடைய பரிந்துரை உங்களுக்கு கட்டாயம் இருக்கும் என்று நம்புங்கள். ஆனால் நீங்களும் நானும் என்ற செய்தியை ஏற்றுக்கொள்ள வேண்டும். முதல் காரியம், புனித அந்தோணியார் 700 ஆண்டுகளுக்கு முன்னால் போதித்த போதனையில முதல் செய்தி ஒன்று நான் சொல்ல விரும்புகிறேன். அது என்னவென்றால், புனித அந்தோணியார் சொல்லுகிறார், நீங்கள் உங்களுடைய வாழ்வில் கிடைக்கக்கூடிய எல்லா நன்மைகளையும் கடவுள் போட்ட பிச்சை என கருதுங்கள் என்று சொல்லுகிறார். உங்களுடைய வாழ்வில் நீங்கள் அனுபவிக்கக்கூடிய அனைத்து ஆசீர்வாதங்கள், உங்களுடைய வாழ்வில் நீங்கள் பெற்று மகிழ்கிற எல்லா நன்மைகள், இவைகள் எல்லாம் கடவுள் கொடுத்த மாபெரும் கொடை என கருதுங்கள். எல்லாம் என் திறமை, என் ஆற்றல், என் அழகு, என் அறிவு, என் படிப்பு அப்படி சொல்லாதீங்க. திரு அந்தோணியார் சொல்லுகிறார், அப்படி கடவுளுக்கு உரியதை நீங்கள் ஒப்புக்கொள்ளாமல் நன்றி சொல்ல மறந்தவர்களாய் எல்லாத்துக்கும் நான் தான் என்று நீங்கள் சொன்னால், அல்லது உங்களுடைய வாழ்வில் கிடக்கக்கூடிய நன்மைகளை கடவுள் கொடுத்தார் என்கிறதை நீங்கள் ஏற்க மறுத்தால், அவர் சொல்றாரு, நீங்களும் நானும் திருடர்கள் என்று சொல்லுகிறார் அந்தோணியார். என்ன திருடர்கள்? கடவுள் கொடுத்ததை நீ திருடிக் கொள்ளுகிறாய். கடவுள் உனக்கு போட்ட பிச்சை என்கிறதை நீ ஏற்றுக்கொள்ள மறுக்கிறாய். இதுதான் கடவுளுடைய அருட்கரத்திலிருந்து ஆசிரை பெறுவதற்கு முதல் வழி. நீங்கள் கடவுளை கண் முன்னால் வைத்து வாழுங்கள். உங்களுடைய வாழ்வில் நீங்கள் அனுபவிக்கிற அனைத்து நன்மைகள் முதல்ல எண்ணி பாருங்க. உங்களை சுற்றிலும் இருக்கக்கூடிய நன்மைகளை எண்ணி பாருங்கள். கவுண்ட் த பிளெஸிங்ஸ் என்று சொல்லுவார்கள். உங்களுடைய ஆசீர்வாதங்களை எண்ணி பாருங்கள். 10 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தீங்க? 20 ஆண்டுகளுக்கு முன்னாடி எப்படி இருந்தீங்க? போன மாதம் எப்படி இருந்தீங்க? எத்தனை காரியங்களை குறித்து பயந்தீர்கள்? என்ன நடக்கும் என்று யோசித்தீர்கள்? வாழ்க்கை என்ன ஆகும்? திருமணம் ஆகுமா? நோய் போகுமா? எத்தனை எத்தனை கலக்கங்கள், பயங்கள், குழப்பங்கள்.
இன்றைக்கு கடவுள் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார். நன்மைகளை எண்ணி பாருங்கள். கவுண்ட் தி பிளெஸிங்ஸ். கடவுள் உன் வாழ்வில் செய்திருக்கக்கூடிய அளப்பரிய நன்மைகளை எண்ணி பாருங்கள். அதுதான் ஏராளமான நன்மைகளை கடவுளிடமிருந்து பெற்றுக்கொள்வதற்கு வழி. உங்களுடைய கண்கள் எப்பொழுது நன்மைகளை பார்க்க ஆரம்பிக்கிறதோ, உண்டாலும் குடித்தாலும் நீங்கள் எதை செய்தாலும் கடவுள் எனக்கு கொடுத்திருக்கிறார் என்று சொல்லுங்கள். உன் வாழ்வில் எத்தனை நன்மைகளை நீங்கள் பார்த்தாலும் என் தேவன் கொடுத்திருக்கிறார் என்று சொல்லுங்கள். பொதுவாக நாம் என்ன சொல்லுகிறோம்? இல்ல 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 இதுதான் சொல்லுகிறோம். நம்முடைய வாழ்வில் கெட்டதைத்தான் யோசிக்கிறோம். 1000 நல்லது இருக்கிறது, அதை பார்ப்பதில்லை. இது எனக்கு கிடைக்கல, அதுதான் சொல்லுகிறோம். நெகட்டிவ் மைண்ட் நம்மிடத்தில் இருக்கிறது, எதிர்மறையான மனநிலை இருக்கிறது. அந்தோனியார் சொல்லுகிறார், அப்படி செய்யாதீர்கள், நன்மைகளை எண்ணி பாருங்கள். உன்னுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய ஆசீர்வாதங்கள் உன்னிடத்தில் இருக்கிறது. உன் மனைவி, உன் பிள்ளைகள், கணவன், குடும்பம், நீ அனுபவித்துக் கொண்டிருக்கிற உடல் சுகங்கள், உடல் நலன், அல்லது நீ பெற்றுக்கொண்டிருக்கிற படிப்பு, திறமை, ஆற்றல், இவைகளெல்லாம் என் தேவன் எனக்கு கொடுத்திருக்கிறார். உங்கள் கண்கள் இதை கண்டுகொண்டால் அநேக ஆசிரியை இன்னும் அதிகமாக பெற்றுக்கொள்வீர்கள். நீங்கள் ஆசிரியை பெற்றுக்கொள்ளாததற்கு ஒரு காரணம் என்ன தெரியுமா? நீங்கள் கடவுளுடைய நன்மை தனங்களை எண்ணி பார்க்காமல் இருக்கிறீர்கள். இதைத்தான் புரிந்து கொண்டால் நீங்கள் ஆண்டவரை மகிமைப்படுத்த ஆரம்பிப்பீர்கள். இதைத்தான் நம்முடைய அந்தோனியார் சொல்லுகிறார். இப்படி கடவுளுடைய அருட்கரத்தின் ஆசிரை நீங்கள் கண்டுபிடித்து விட்டால் நீங்கள் கடவுளை புகழ்ந்து கொண்டே இருப்பீர்கள். கடவுளே உங்களுடைய சிந்தனையின் மையமாய் இருப்பார். உண்டாலும் குடித்தாலும் எதை செய்தாலும் பவுலடியார் சொல்லுகிறது போல நீங்கள் கடவுளுடைய மகிமைக்காக செய்ய ஆரம்பித்து விடுவீர்கள். திருப்பாடல் 34 தாவீது அரசன் பாடுகிறார், நான் எக்காலமும் ஆண்டவரை போற்றுவேன், அவரது புகழ் எப்பொழுதும் என் நாவில் ஒலிக்கும். எல்லாரும் வாங்க ஆண்டவரை சேர்ந்து மகிமைப்படுத்துவோம். எப்ப மகிமைப்படுத்துவீங்க? எப்ப பிரைஸ் தி லார்ட் சொல்லுவீங்க? எப்ப ஆண்டவருக்கு தோத்திரம் சொல்லுவீங்க? எப்பொழுது உங்களுடைய கண்கள், இதயம் கடவுள் என் வாழ்க்கையில் இத்தனை நன்மைகளை செய்திருக்கிறார் என்கிறதை கண்டுகொள்ளுகிறீர்களோ அப்பொழுதுதான் நீங்கள் கடவுளை மகிமைப்படுத்த முடியும். எனவே அந்தோனியார் 750 ஆண்டுகளுக்கு முன்னால் சொன்ன முதல் செய்தி, கடவுள் கொடுக்கிற ஆசீர்களை கண் திறந்து பாருங்கள். இல்லை இல்லை என்று சொல்லாதீர்கள், இருக்கிறதை கடவுள் ஆசீராக பாருங்கள். ஒவ்வொன்றிற்காகவும் தினந்தோறும் கடவுளுக்கு நன்றி சொல்லுங்கள் என்று சொல்லுகிறார். இரண்டாவது, இந்த புனித அந்தோனியார் வெறும் அற்புதங்களை செய்கிறவர் அல்ல. இந்த அந்தோனியார் இவர் கடவுளோடு ஒன்றித்து வாழ்ந்த ஒரு ஆன்மீகத்தின் உச்சத்தை அடைந்த ஒரு மாபெரும் புனிதர், ஒரு பெரிய மிஸ்டிக் என்று சொல்லலாம். கடவுளை மிக நெருக்கமாய் நேசித்த ஒரு ஆன்மா அந்தோனியாருடைய ஆன்மா என்கிறதை நாம் மறந்துவிடக் கூடாது. அவர் தன்னுடைய பிரசங்கத்தில் அந்த காலத்தில் இப்படி சொல்றார். திருப்பாடல் 55:6 புறாவுக்கு உள்ளது போன்ற சிறகுகள் எனக்கு யார் அளிப்பார்? நான் பறந்து சென்று இளைப்பாறுவேனே, பெரும் காற்றினின்றும் புயலினின்றும் தப்பிக்க புகலிடம் தேட விரைந்திருப்பேனே. ஒரு ஆன்மாவின் அழுகுரல் இது என்று சொல்லுகிறார். ஒரு ஆன்மா அழுகிறது, cry of the soul. உன் இதயத்தின் அடி ஆழத்தில் நீ கடவுளுக்காய் ஏங்குகிறாய், ஏக்கத்தை புரிந்து கொள் என்று சொல்லுகிறார். இதைத்தான் அகுஸ்தீனார் வேறு வார்த்தையில் சொல்றார், O Lord, my heart is restless. ஆண்டவரே, எனது ஆன்மா கலக்கம் அடைந்து இருக்கிறது உன்னை கண்டடைகிற வரைக்கும் என்று சொல்லுகிறார். வாழ்க்கையில் ஆசி உண்டு, அந்தஸ்து உண்டு, வசதி உண்டு, மனைவி உண்டு, குடும்பம் உண்டு, சொத்து சுகங்கள் உண்டு, 1000 இருந்தும் வசதிகள் இருந்தும் வாழ்க்கையில் நிம்மதி இருக்கிறதா? எல்லாம் இருக்கிறது. இந்த இதயத்தின் அடி ஆழத்திலே உனக்கு நிறைவு இருக்கிறதா? தூங்க போடால் தூக்கம் வருகிறதா? கவலைகளால், துன்பங்களால், வேதனைகளால், ஏமாற்றங்களால், குற்ற மனப்பான்மைகளால் இதயம் நொறுங்குண்டு கிடக்கிறதா? அந்தோனியார் சொல்லாரு, ஐயோ, புறாவுக்கு உள்ளது போன்ற சிறகுகள் எனக்கு இருந்தால், பைபிள் வார்த்தை அப்படியே கோட் பண்ணி சொல்றாரு, நான் பறந்து சென்று இளைப்பாறுவேனே, பெரிய காற்று, புயல், மழை, இதிலிருந்து நான் தப்பித்து ஓட விரைந்திருப்பேனே என்று சொல்லுகிறார். ஒரு ஆழ்ந்த அமைதியை விரும்புகிற ஒருவராய் அந்தோனியார் இருக்கிறார். திரும்பவும் அந்தோனியார் எரேமியாவின் புத்தகம் 48:28 பயன்படுத்தி சொல்லுகிறார், நகர்களை விட்டு வெளியேறுங்கள், பாறை பகுதியில் குடியேறுங்கள்,
பாறையின் இடுக்கில் கூடு கட்டி வாழும் புறாவை போல இருங்கள் என்று சொல்லுகிறார். அதை சொல்லி என்ன சொல்றாருன்னா, பாருங்க, புறா பாறை இடுக்கில் போயிட்டு அந்த சந்தில் போய் யாருக்கும் தெரியாம யாரும் வர முடியாதபடி அது ஒரு அந்த துளையில அந்த பொந்துல கூடு கட்டி அமைதியா இருக்கிறது போல. அந்தோனியார் சொல்றாரு, இயேசு கிறிஸ்து தான் பாறை. இந்த இயேசு கிறிஸ்து என்ற பாறையினுடைய விழாவில் இருக்கக்கூடிய ஓட்டைக்குள் நீங்கள் உள்ளே சென்று விடுங்கள் என்று சொல்லுகிறார். இயேசுவுடைய விழா காயத்துக்குள் நீங்கள் ஒன்று கலந்து விடுங்கள். நீங்க உள்ள போயிட்டு அமைதியாக உட்கார்ந்துக்குங்க அப்படின்னு சொல்றார். துன்பம், துயரம், வேதனை, கலக்கம், ஏமாற்றம், தோல்வி, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய போட்டி, இவர்களுக்கெல்லாம் இருந்து கொஞ்சம் தப்பிச்சு வெளியே வாங்க. உங்களுக்கு நிறைவு தராத ஒன்றுக்காக ஏன் உழைக்கிறீங்க? உங்களுக்கு நிம்மதி தராத ஒன்றுக்காக ஏன் ஆசைப்படுறீங்க? அந்தோனியார் கேட்காமல் இந்த வார்த்தைகளை கேட்கிறார். இதயத்தில் என்னென்ன வேட்கை, இது இடைவெளி இல்லாத வாழ்க்கை, வாழ்வோடு போராட்டம் இங்கே, இதில் வாழ்கின்ற நிமிஷங்கள் எங்கே? நீங்கள் வாழ்கிறீர்களா? இருக்கிறோம், எல்லாம் வாழுறோமா? இந்த வாழ்க்கை ஒரு கொண்டாட்டமாக இருக்கிறதா? பரபரப்பான உலகம், யாரை கேட்டாலும் பிஸியா இருக்கிறோம் என்று சொல்லுகிறோம். இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அலைகிறான் ஞான தங்கமே. இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடத்தில் நாம் எதையோ தேடிக்கொண்டு இருக்கிறோம். தவறான இடத்தில் தேடிக்கொண்டு இருக்கிறோம், தவறானதை தேடிக்கொண்டு இருக்கிறோம். அந்தோனியார் சொல்லுகிறார், பரபரப்பான இந்த உலகத்தில் ஆண்டவருடைய விழாவுக்குள் வாருங்கள், ஆண்டவருடைய இதயத்திற்கு அருகிலே வாருங்கள், ஆண்டவருக்குள் நீங்கள் ஒன்று கலந்து விடுங்கள், அதுதான் உங்களுக்கு நிறைவு தரும் என்று சொல்லுகிறார். அருமையானவர்களே, பல காரியங்களை நினைத்துக் கொண்டிருக்கிறோம். மார்த்தா, மார்த்தா, நீ அநேக காரியங்களை குறித்து கவலைப்படுகிறாய், பல விஷயங்களை யோசிச்சே இருக்கிற, சும்மா இருக்கவே முடியல. ஒன்று செல்போன், கோயிலில் உட்காரும் போது பார்த்து நம்ம விளையாடிட்டு இருக்கிறோம். குழந்தைகளுக்கும் செல்போன், என்ன பார்க்கிறோம், எதை பார்க்கிறோம்? எல்லா நேரங்களிலும் நடக்கும்போது கூட காதல மாட்டின்னு தான் நடக்கிறோம், தூங்கும் போது கூட காதல மாட்டின்னு தான் தூங்குறோம். நீங்கள் எப்பொழுது தனிமையாக இருக்கிறீர்கள்? நீங்க எப்போ தனிமையாக இருக்கிறீங்க? நீங்க எப்போ சத்தத்தை கேட்காம இருக்கிறீங்க? வீட்டில் இருந்தா தொலைபேசி, வீட்டில் இருந்தா தொலைக்காட்சி, உங்களுக்கு என்று நேரத்தை நீங்கள் ஒதுக்குகிறீர்களா? ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு சொல்லுகிறது, பெரும் சுமை சுமந்து சோர்ந்து இருக்கிறவர்களே என்னண்டை வாருங்கள். ஆண்டவர் இயேசு அழைக்கிறார், என்னண்டை வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். வேறு எதுவும் தராது. இந்த உலகத்தின் செல்வங்கள் இவையெல்லாம் உங்களுக்கு நிம்மதியை தராது. என்னண்டை வாருங்கள் என்று ஆண்டவருடைய வார்த்தை அழைக்கிறது. என்னை பிரிந்து உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது, மறக்காதீங்க. என் அழகு, திறமை, ஆற்றல் எல்லாம் நல்லது வச்சுக்கோங்க, ஆனால் இவைகளை கொண்டு மட்டும் வாழ்க்கையை வாங்கிவிட முடியாது. நீங்கள் வாழ்க்கையை தொலைத்து கொண்டு இருக்கிறீர்கள். ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, என்னை பிரிந்து உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது. யோவான் 15:5. மீண்டும் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும், பயப்படாதீங்க. யோவான் 16:20. அப்போ சுமை சுமந்து சோர்ந்து இருக்கிறவர்களே எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், ஆண்டவர் அழைக்கிறார். என்கிட்ட வாங்க, உங்களுடைய சுமைகளை எல்லாம் நான் சுகமாக மாற்றுவேன். ஆனால் சுமைகளை இல்லாத போயிடாது. என் சுமை இனிதாக மாறும், என்னுடைய நுகம் உங்களை அழுத்தாது. நுகனா கழுத்தில் மாட்டுக்கு போடுறது, நுகத்தை கழுத்தில் வச்சா வலிக்க தான் செய்யும், அப்படி அழுத்தாது. ஆனால் அந்த நுகம் அழுத்தாது என்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறார். சுமைதான், ஆனால் உங்களுக்கு வலிக்காது, பயப்படாதீங்கன்றார். வாழ்க்கையில் இந்த உலகத்தில் இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு உபத்திரவங்கள் உண்டு. ஆனால் நீ ஆண்டவருக்குள் வாழ்கிற போது, நீ ஆண்டவருக்குள் ஜீவிக்கிற பொழுது உன் துக்கம் சந்தோஷமாய் மாறும். இந்த பூமிக்கு மேலே இருக்கிற வரைக்கும் துன்பங்கள் உண்டு. வீட்டுக்கு வீடு வாசப்படி, யார் வீட்டில் துன்பம் இல்லை? சம்சாரிக்கும் துன்பம் இருக்கிறது, எங்களுக்கும் துன்பம் இருக்கிறது. யாருடைய வாழ்வில் துன்பம் இல்லை? துன்பம் இல்லாத ஒரு மனுஷனை சொல்லுங்க. ஆனால் உங்களுடைய துன்பங்களோடு, உங்கள் சிலுவைகளோடு நீ இயேசுவோடு இருக்கிற போது உன் துக்கம் சந்தோஷமாய் மாறும், உன் துக்கம் உனக்கு இனிமையாக மாறும். எவ்வளவு துன்பங்கள் வந்தாலும் விரும்பி நீங்கள் சிலுவைகளை சுமப்பீர்கள். அதுதான் ஆண்டவருடைய வார்த்தை இன்னைக்கு உங்களுக்கு சொல்லுகிறது. இந்த செய்தியை தான் 750 ஆண்டுகளுக்கு முன்னால் நம்முடைய புனித அந்தோனியார் அந்த காலத்து மக்களுக்கு சொல்லி இருக்கிறார். எனவே ஜெபத்துக்குள் கடந்து செல்லுங்கள், ஜெப வாழ்க்கையை நேசியுங்க. வேலை வேலை வேலை, வேலை வாழ்க்கையில் ஒரு பகுதி, அவ்வளவுதான். வேலை உன் வாழ்வு கிடையாது.
செருப்பை கழட்டி வீட்டிற்கு வெளியே வைக்கிறது போல உன் வேலை அலுவல்களை எல்லாம் வீட்டுக்கு வெளியே வச்சுட்டு வீட்டுக்குள்ள போக. கோயிலுக்கு வருகிற பொழுது கூட நீங்கள் வேலையோடு வராதீங்க. உன் முழு இதயத்தோடு, முழு ஆன்மாவோடு, முழு வலிமையோடு உன் தேவனை நீ வணங்கு. நீ ஆண்டவரை தேட தேட தேவன் உன்னை எழும்பி பிரகாசிக்க செய்வார். நீ ஓடுவாய், களைப்படைய மாட்டாய். நீ சோர்வடைந்து போக மாட்டாய். தேவன் உன்னை 30 மடங்காய், 60 மடங்காய், 100 மடங்காய் உன்னை ஆசீர்வதிப்பார். ஆண்டவரை தேடுங்கள். இப்ப கூட ஏன் வந்திருக்கீங்க இந்த திருத்தலத்திற்கு? வரங்கள் வேண்டும் என்பதற்காக மட்டுமா? அது சின்ன ஆசையாக இருக்கும். ஆனால் பேராசை கடவுள் மீது படுங்கள். ஆண்டவா, நான் உன்னை அனுபவிக்க வேண்டும் என்று ஆண்டவரை தேட முயற்சி செய்யுங்கள். இறுதியாக இந்த ஆண்டில புனித அந்தோணியார் அந்த காலத்து மக்களுக்கு சொல்லுகிற மிக அழகான இன்னொரு செய்தி. இன்றைக்கு உலகம் பணத்திற்கு பின்னால் ஓடிக்கொண்டிருக்கிறது. பணம் என்றால் பிணமும் வாயை திறக்கும். பணம் பாதாளம் வரை பாயும். பணம் இல்லைன்னா வாழ்க்கை கிடையாது. தப்பு இல்லாமல் செய்தாலும் தப்பே கிடையாது. தப்பு இல்லாமல் செய்தா தப்பே கிடையாது. உலகம் சொல்லுகிறது தப்பு தான், ஆனால் தப்பு இல்லாமல் செய்யி, அது தப்பு கிடையாது. ஆனால் அந்தோணியார் மிக தெளிவாக சொல்லுகிறார், தப்பு இல்லாமல் செய்தாலும் தப்பு தான் என்கிறதை மறக்காதீங்க. அந்தோணியார் சொல்லுகிறார், ஐயோ பணமா, அவருடைய வார்த்தை இது. துறவிகள் முதற்கொண்டு எத்தனை பேரின் கண்களை இந்த பணம் குருடாக்கியுள்ளது. எத்தனை மௌன துறவிகள், அவர் சொல்றார் கிளாஸ்டர்ட் ரிலிஜியஸ், மௌன மடத்தில் இருக்கக்கூடிய துறவிகளை கூட இந்த பணம் ஏமாற்றி இருக்கிறது. இந்த பணம் எப்படிப்பட்டது தெரியுமா? அந்தோணியார் சொல்றாரு, இந்த பணம் தோபியாவின் கண்களை குருடாக்கிய பறவையின் எச்சம் என்று சொல்லுகிறார். தோபியா வீட்டில் படுத்து இருக்கும் போது மேலே விட்டத்திலிருந்து ஒரு குருவியுடைய எச்சம் அவருடைய கண்ணில் விழுகிறது. அவர் பார்வை போகிறது. அந்தோணியார் சொல்றாரு, இந்த பணத்தின் மீது கொண்டிருக்கிற பேராசை, பணத்தை எப்படியாகிலும் அபகரிக்க வேண்டும் என்கிற வெறித்தனமான ஆசை இருக்கிறது, உன் கண்களை குருடாக்கி விடும் என்கிறதை மறக்காதீங்க. பேராசை பிடித்த மனிதர்களாக இருக்கிறதுனால தான் இந்த உலகம் நல்லா இல்லை. நிறைய பேர் அழுவதற்கு காரணம் என்னுடைய பேராசை என்கிறதை அந்தோணியார் சொல்லுகிறார். தொடர்ந்து அவர் சொல்லுகிறார், நீதிமொழிகளுடைய புத்தகம் 30:14 அவர் மேற்கோள் காட்டி சொல்றாரு, பற்கள் கூரிய வாள், கீழ்வாய் பற்கள் கத்தி போன்றது, இவற்றையுடைய மக்களும் இருக்கிறாங்க. அவங்க வாயை திறந்தாங்கன்னா கத்தி மாதிரி வெட்டிட்டே இருப்பாங்க, சாகடிச்சுட்டே இருப்பாங்க. அவர்கள் நாட்டில் இருக்கக்கூடிய ஏழை எளியவர்களை விழுங்கி விடுவார்கள், ஏழை எளியவர்களை தின்று விடுகிறார்கள். பைபிள் வார்த்தையை அவர் கோட் பண்றார். அப்படியே இது பைபிள்ல இருக்கு. பேராசை கொண்ட இந்த உலகத்தில் மக்கள் என்ன நினைக்கிறாங்க? நாங்க ரொம்ப பெரிய ஆளு, விவேகிகள், பிழைக்க தெரிஞ்சவங்க, நாங்க எங்களால் எங்கேயோ சாதுரியமா சமாளிச்சுக்க முடியும், எப்படி எங்களால் வாழ முடியும் அப்படின்னு தங்களை விவேகிகள் என்று இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் நினைக்கிறார்கள். பேராசை கொண்ட மனிதர்கள் அப்படி நினைக்கிறாங்க. கடவுளை நம்புகிற முட்டா பசங்க, நீ கடவுளை நம்பி உனக்கு என்ன கிடைச்சது? நீ கடவுளையே சார்ந்து இருந்து உனக்கு என்ன வாழ்க்கையில் கிடைச்சி, என்னத்தை பார்த்த? ஒன்றும் கிடையாது, பாரு நாங்கள் எவ்வளோ பேர் வளர்ந்துருக்கிறோம் இப்படின்னு இந்த உலகத்தில் பேராசை பிடித்த மனிதர்கள், தன்னலம் கொண்ட மனிதர்கள் பேசி கொண்டு இருக்கிறாங்க. அந்தோணியார் சொல்லுகிறார், இந்த விவேகிகள் என்று நினைத்து கொண்டு இருக்கக்கூடிய இந்த சுயநலவாதிகள், அவருடைய விவேகம்தான் அவர்களுக்கு சாவு என்று அந்தோணியார் சொல்லுகிறார். நீ எதை பெருச விவேகம் நினைக்கிறியோ அந்த விவேகம் தான் உனக்கு சாவு. எனவே செல்வ பெருக்கினால் ஒருவனுக்கு வாழ்வு வந்து விடாது. என் களஞ்சியை இடித்து பெருசா கட்ட போறேன், ஆண்டவர் சொல்றாரு, இன்னைக்கு ராத்திரியே நான் உன்னை சாகடிக்க போறேன். என்ன பண்ண போற? களஞ்சியத்தை வச்சு உன் பேங்க் பேலன்ஸ் வச்சு என்ன செய்ய போற? கோடி கோடியை சம்பாதிச்சதை வச்சு என்ன செய்ய போற? ஒன்றும் செய்ய முடியாது. கடவுள் அழைக்கிற பொழுது அவ்வளவுதான், சுற்றி இழுத்து விடும் மூச்சு கொஞ்சம் சுழிமாறி போனாலும் போச்சு, அவ்வளவுதான். இந்த மனித அழகு, இளமை, வசதி, பணம் எல்லாம் ஒரு நொடிக்குள் வாழ்க்கையை மாற்றி போடும். தேவன் உன்னை அழைக்கிற பொழுது உணர்ந்து கொள்ளுங்கள், செல்வ பெருக்கினால் ஒருவருக்கு வாழ்வு வராது. செல்வம் வேண்டும். பொருள் செல்வத்தை கொண்டு அருட்செல்வத்தை நீங்கள் சம்பாதித்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறார். ஒருவன் உலகம் எல்லாம் தனதாக்கி கொண்டாலும் ஆன்மாவை தொலைத்து விட்டால் அவனுக்கு என்ன பயன் வரும்? உன் பணத்தை விட உன்னுடைய ஆன்மா பெரிதல்லவா? நித்திய நரகத்திற்கு தள்ளக்கூடிய இந்த பேராசையிலிருந்து, பண ஆசையிலிருந்து வெளியே வாருங்கள் என்று சொல்லுகிறார். உங்களிடம் இருக்கக்கூடிய பணம் எப்படி வந்தது?
எப்படி சம்பாதித்த பணம்? உழைத்து வந்த பணமா? எப்படி இந்த பணங்கள் எல்லாம் நாம் சேர்த்தோம்? தவறான வழியில் வந்திருக்கிறதா? தொபியாவின் மனைவி இடத்துல தோபியா சொல்லுகிறார், என்ன ஆட்டுக்குட்டி எக்ஸ்ட்ரா வந்திருக்குது, திருடிட்டு வந்தியா? வேண்டாம், தப்பான பணம் வேண்டாம், தப்பான ஆட்டுக்குட்டி வீட்டுக்குள்ள வரக்கூடாது, நீ இங்கதான் திருடி வந்தியா? என்ன அழகான மனிதன் தொபியா. திருட்டு காரியங்கள், தவறான பணங்கள், தவறான வாழ்வால் வரக்கூடிய பணங்கள் வேண்டாம், சொல்லுவதற்கு நீங்கள் தயாராக வேண்டும். எனவேதான் அந்தோனியார் சொல்லுகிறார், யோனாவுடைய புத்தகம் 4:7 அந்த ஆமணக்கு செடி, சூறை செடி, ரொம்ப கோபமா போயிட்டு யோனா அந்த கீழே உட்கார்றாரு, அது ஒரு பூச்சி அரிக்கனா அது இறந்து போயிடுது, அவர் கோபப்படுறாரு இல்லையா, அந்த டெக்ஸ்டை வச்சு அந்தோனியார் இப்படி சொல்றாரு, எப்பொழுதுமே இந்த சூறை செடி வளர்வதற்கு அதுக்கு இன்னொரு மரம் வேணும், அதில் தொட்டு படர்ந்து அப்படி வளரும். அந்தோனியார் சொல்றாரு, பணக்காரர்களே, பணம் கொண்டவர்களே, ஆண்டவர்களை ஆசீர்வதிச்சிருக்காரு நினைச்சீங்கன்னா, எப்படி இந்த சூறை செடி இன்னொரு மரத்தில் வளர்ந்து மேல் நோக்கி செல்லுகிறதோ அதுபோல மிகப்பெரிய பணம் படைத்தவர்களே, நீங்கள் ஏழை எளியவர்களுக்கு செய்யக்கூடிய தான தர்மங்கள் வழியாக நீங்கள் விண்ணகத்தை அடைய முடியும் என்ற ரகசியத்தை அவர் சொல்லுகிறார். clinging to the branches of another tree, அவர் சொல்றாரு, அதை பற்றி படர்ந்து கொண்டே நீங்க சென்றீங்கன்னா நீங்க கடவுளை கண்டடைய முடியும். இருக்கிற பணத்தை கொண்டு அருளை பெற்றுக்கொள்ளுங்கள், தர்மங்களை செய்யுங்கள் என்று சொல்லுகிறார். எனவேதான் அந்தோனியாருடைய திருத்தலங்களில் எல்லாம் மண் கொடுக்கிற வழக்கம் இருக்கிறது, அந்தோனியாருடைய திருத்தலங்கள் எல்லாம் அன்னதானம் செய்கிற வழக்கம் இருக்கிறது. எனவே புனித அந்தோனியாருடைய விழாவை நீங்கள் கொண்டாடுகிற இந்த வேளையில் இந்த 3 செய்திகளை மட்டும் இதயத்திலே தாங்கி ஆண்டவரோடு ஒரு நெருக்கமான உறவுக்குள் கடந்து செல்வோம். ஆண்டவருடைய திரு இருதயத்தினுடைய அந்த விழா காயங்களுக்குள் நம்மை மறைத்து வைத்துக் கொள்ளுவோம். ஒரு நெருக்கமான உறவில் வளருவோம். 1. 2, நீங்கள் செல்வ பெருக்கினால் உங்களுக்கு வாழ்வு வராது, இருக்கிற செல்வத்தை கொண்டு ஆண்டவரை நீங்கள் தேடுங்கள். 3, நீங்கள் பெற்றுக்கொண்டிருக்கிற எல்லா நன்மைகளுக்கும் என் தேவன் காரணம் என்று சொல்லுங்கள். பெற்றுக்கொண்ட நன்மைகளை சுற்றி பாருங்கள். ஐயோ, ஒவ்வொரு நாளும் கண்விழிக்கிற பொழுதெல்லாம் என் கடவுள் என்னை இவ்வளவு நேசித்திருக்கிறார், என்னை ஆசீர்வதித்திருக்கிறார் என்று நீங்கள் அவருக்கு நன்றி சொல்ல ஆரம்பித்தால் உங்கள் வாழ்வு வளம் பெறும், உங்களை தேவன் மிகுதியாய் ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். தாயும் தந்தையுமான எங்கள் அன்பு இறைவா, அற்புதமான இந்த விழா நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். எங்கே 2 3 நாமத்தில் கூடியிருக்கிறார்களோ அங்கே அவர்கள் மத்தியில் இருக்கிறேன் என்று வாக்கு தந்த தெய்வமே, பல்வேறு தேவைகளோடும் விருப்பங்களோடும் செபங்களோடும் கண்ணீரோடும் காயங்களோடும் மன வாட்டத்தோடும் திரு சமூகத்தில் வந்திருக்கிற மக்கள் ஒவ்வொருவரையும் தேவர் இந்த நாளில் ஆசீர்வதிப்பீராக. நம்முடைய கோடி அற்புதமான புனித அந்தோனியாருடைய பரிந்துரையார் இங்கே வந்திருக்கிற ஒவ்வொரு மக்களும் பெருமையாய் திரும்பி போகாதபடி நம்முடைய அருட்கரத்தின் ஆசீர் அவர்கள் மீது தங்குவதாக. தேவனுடைய திருக்கரத்தில் இங்கே இருக்கிற அனைவரையும் நம்முடைய செபங்களையும் ஒப்புக் கொடுக்கிறோம். தொடர்ந்து ஆண்டவரே, இந்த புனிதருடைய திரு இடம் நம்முடைய அருள் வரங்களை எல்லோருக்கும் பெற்றுத்தருகிற இடமாக மாறட்டும். வந்திருக்கிற ஒவ்வொருவரும் பெருமையாய் அனுப்பப்படாமல் நம்முடைய தெய்வீக ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வார்களாக. எங்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வழியாகவே மன்றாடுகிறோம். ஆமென். பிதாவாகிய சர்வேஸ்வரனை அவருடைய ஏகசுதனாக நம்முடைய நாதர் இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறேன். இவர் பரிசுத்த ஆவியால் கர்ப்பமாய் உருவெடுத்து கன்னியாகுமரியிலிருந்து இருந்தார். போன்டைஸ் பிலாத்தின் அதிகாரத்தில் பாடுபட்டு சிலுவையில் அறைந்து கொண்டார், மரித்து அடுக்க செய்யப்பட்டார், பாதாளில் இறங்கி 3ஆம் நாள் மரித்தெழுந்தார், உயிர்த்தெழுந்தார், பரலோகத்திற்கு எழுந்தருளும் எல்லாம் வல்ல பிதாவாகிய சர்வேஸ்வரனை பதில் பக்கம் இருக்கின்ற வீட்டிருக்கின்றேன். அவருடைய சிலுவையிலிருந்து மரித்தரை நடுவில் இருந்தாய். பரிசுத்த கத்தோலிக்க விசுவாசிக்கிறேன். பரிசுத்த கத்தோலிக்க திருச்சபையை விசுவாசிக்கிறேன். புனிதருடைய சமூக உறவை விசுவாசிக்கிறேன். பாவங்களை விசுவாசிக்கிறேன். சரீரம் தானத்தை விசுவாசிக்கிறேன். நித்திய வாழ்வை விசுவாசிக்கிறேன். ஆமென். அமரவும். காணிக்கை பாடல்.
அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை நாம் அனைவரும் இணைந்து ஒப்புக் கொடுக்கிற திருப்பலி எல்லாம் வல்ல தந்தையாகிய இறைவனுக்கு ஏற்றதாகபடி செபிப்போம். ஆண்டவர் தமது திருப்பெயர் புகழ்ச்சிக்காகவும் மகிமைக்காகவும் தமது நன்மைக்காகவும் தமது பரிசுத்த திருச்சபை அனைத்து நலனுக்காகவும் உமது கரங்களை வரி ஏற்றுக்கொள்வாராக. இரக்கம் நிறைந்த இறைவா, புனிதரான அந்தோணியாருக்கு நீர் அளித்த அன்பையும் அர்ப்பணத்தையும் எங்களுக்கும் இந்த நாளில் அளித்தருளும். இவ்வாறு தூய மனதோடும் ஆர்வமுள்ள இதயத்தோடும் நாங்கள் இப்புனித வழிபாட்டில் ஈடுபடவும் கிறிஸ்துவின் பாஸ்காவில் ஒன்றிணைந்து எங்களையே ஒப்புக் கொடுக்கவும் செய்தருளும். எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. இதயங்களை ஆண்டவரிடம் எழுப்புங்கள். நம் இறைவனாகிய ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம். ஆண்டவரே, தூயவரான தந்தையே, என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, என்னாலும் எவ்விடத்திலும் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துவது மெய்யாகவே தகுதியும் நீதியும் ஆகும். எங்கள் கடமையும் மீட்புக்குரிய செயலுமாகும். ஏனெனில் உம்முடைய புனிதரான அந்தோணியார் தரும் வியத்தகு விசுவாச சாட்சியத்தால் உமது திருச்சபை என்றும் புதிய ஆற்றல் பெற்று வளமடைகின்றது. இவ்வாறு எங்கள் வீதியில் கொண்டிருக்கும் பரிவன்பை தெளிவாக காட்டுகின்றீர். மேலும் எங்கள் மீட்பின் மறைபொருளை நாங்கள் நிறைவேற்றுவதில் இப்புனிதரின் மாண்புமிக்க எடுத்துக்காட்டால் தூண்டப்பெற்று அவரது பரிந்துரையால் என்று ஊக்கம் பெறவும் அருளுகின்றீர். ஆகவே இறைவா, வானத்தூதர் புனிதர் அனைவரோடு நாங்களும் சேர்ந்து உமது பெருமையை பறைசாற்றிய அக்களிப்புடன் பாடுவதாவது: வானக தந்தையே, நிர்மையாகவே பரிசுத்தர், புனிதத்திற்கெல்லாம் ஊற்று. ஆகவே ஆண்டவரே, உம்முடைய தூய ஆவியை பொழிந்து இந்த காணிக்கைகளை எல்லாம் புனிதமாக்கி அருள வேண்டுமென உம்மை தாழ்மையுடன் மன்றாடுகிறோம். இவ்வாறு எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உடலும் இரத்தமுமாக இவை எங்களுக்கு மாறுவனவாக. அவர் பாடுபட மனமு வந்து தம்மை கையளித்த போது அப்பத்தை எடுத்து நன்றி செலுத்தி தம் சீடருக்கு அளித்த இயேசு கூறியதாவது: அனைவரும் இதை வாங்கி உண்ணுங்கள், ஏனெனில் இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என் உடல்.
அவனமே உணவருந்திய பின் கிண்ணத்தை எடுத்து நன்றி செலுத்தி தம் சீடருக்கு அளித்த இயேசு கூறியதாவது, அனைவரும் இதை வாங்கி பருகுங்கள், ஏனெனில் இது புதிய நித்திய உடன்படிக்கைக்கான என் இரத்தம். இது பாவ மன்னிப்புக்கென்று உங்களுக்காகவும் எல்லாருக்காகவும் சிந்தப்படும். இதை என் நினைவாக செய்யுங்கள். இது விசுவாசத்தின் மறைபொருள். உமக்கே ஆராதனை, உமக்கே ஆராதனை, உமக்கே ஆராதனை. ஆகவே இறைவா, நாங்கள் கிறிஸ்துவின் இறப்பையும் உயிர்ப்பையும் நினைவு கூர்ந்து வாழ்வு தரும் அப்பத்தையும் மீட்பளிக்கிற கிண்ணத்தையும் ஒப்புக் கொடுக்கிறோம். திருமணம் நின்று ஊழியம் புரிய தகுந்த மக்களை நாங்கள் எல்லாரையும் ஏற்றுக்கொண்டீரே, அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். மேலும் கிறிஸ்துவின் உடலிலும் இரத்தத்திலும் பங்கு கொள்ளும் எங்களை தூய ஆவி ஒன்று சேர்க்க வேண்டும் என உமை தாழ்மையுடன் மன்றாடுகிறோம். இறைவா, உலகெங்கும் பரவிருக்கும் திருச்சபையை சிறப்பாக எங்கள் திருத்தந்தை பிரான்சிஸ், எங்கள் ஆயர் வில்லியம், ஏனைய ஆயர்கள், திருப்பணியாளர்கள், துறவியர், பொதுளையினர் ஆகிய அனைவரின் நினைவுறுதலும் எங்கள் அனைவரையும் அன்பின் நிறைவை அடைய செய்தரலாம். உயிர்த்தெழும் நம்பிக்கையுடன் இறந்து போன எங்கள் சகோதரர் சகோதரிகளையும் இறந்தோர் அனைவரையும் நினைவு கூர்ந்து ஒளிமிக்கவும் திருமுன் ஏற்றுக்கொள்ளும். எங்கள் அனைவர் மீதும் இரக்கமாயிரும். இறைவனின் கன்னித்தாயான மாட்சிமிக்க மரியாள், புனித அப்போஸ்தலர், பதுவை நகர் புனித அந்தோணியார், இவ்வுலகில் உமக்கு உகந்தவராயிருந்தவர் ஆகிய புனிதர் அனைவருடனும் நாங்கள் நிலையான வாழ்வில் தோழமை கொண்டு உம் திருமகன் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை புகழ்ந்தேத்தும் வரமருள உம்மை மன்றாடுகிறோம். இவர் வழியாக இவரோடு இவரில் எல்லாம் வல்ல இறைவனாகிய தந்தையே, தூயாவியின் ஒன்றிப்பில் எல்லா புகழும் ஆட்சியும் என்றென்றும் உமக்கு உரியதே. ஆமென், ஆமென். மீட்பரின் கட்டளையால் கற்பிக்கப்பட்டு தேவ படிப்பினையால் பயிற்சி பெற்ற நாம் துணிந்து பாடுவோம்.
எம்மில் வளரவே. என் பிதாவே, ஓ என் பிதாவே, என் பிதாவே, ஓ என் பிதாவே, விண்ணக வாசிகள் வாழ்வது போல் மண்ணக வாழ்வது வாழ்ந்திடுவே. உம் சித்தம் என்னில் நிறைவேறுதே. உம் திட்டம் எம்மில் பலன் தருதே. என் பிதாவே, ஓ என் பிதாவே, என் பிதாவே, ஓ என் பிதாவே, அன்றாட உணவை தந்தருளும். ஆவியை எம்மில் பொழிந்தருளும். உம் திருவார்த்தை நல்லுணவாய் உண்டு மகிழ்ந்திட செய்தருளும். என் பிதாவே, ஓ என் பிதாவே, என் பிதாவே, ஓ என் பிதாவே, பிறர் கொஞ்சம் நாங்கள் பொறுப்பது போல் என் கொஞ்சம் நீரே பொறுத்தருளும். சோதனை எங்கள் காத்தருளும். சோதிக்கும் சாத்தானை விரட்டிவிடும். என் பிதாவே, ஓ என் பிதாவே, என் பிதாவே, ஓ என் பிதாவே, என் பிதாவே, ஓ என் பிதாவே, என் பிதாவே, ஓ என் பிதாவே. ஆண்டவரே, தீமை அனைத்திலிருந்தும் எங்களை விடுவித்து எங்கள் வாழ்நாளில் சமாதானத்தை கனிவுடன் அருளும் என்று ஆடுகிறோம். உமது இரக்கத்தின் உதவியால் நாங்கள் பாவத்திலிருந்து எப்போதும் விடுதலை பெற்று யாதொரு கலக்கமுமின்றி நலமாக இருப்போமாக. நாங்கள் நம்பியிருக்கிற பேரின்ப வாழ்வையும் எமீட்பராக இயேசு கிறிஸ்துவின் வருகையும் மகிழ்ச்சியுடன் எதிர்பார்த்திருக்கின்றோம். ஏனெனில் அரசும் வல்லமையும் மாட்சிமாயும் என்றுமது. ஏனெனில் அரசும் வல்லமையும் மாட்சிமாயும் என்றுமது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவே, சமாதானத்தை உங்களுக்கு விட்டு செல்லுகிறேன், என் சமாதானத்தை உங்களுக்கு அளிக்கிறேன் என்று உமது அப்போஸ்தலர்களுக்கு மொழிந்தீரே. எங்களது பாவங்கள், குற்றங்கள், குறைகள், பலவீனங்கள், பிழைகளை எல்லாம் பாராமல் நாங்கள் மீது வைத்திருக்கிற எங்களது விசுவாசத்தையும் செபத்தையும் கண்ணீரையும் கடைக்க நோக்கி அதற்கு அமைதியும் ஆறுதலையும் ஒற்றுமையும் அளித்தருள திருவலம் கொள்வீராக. என்றென்று வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே. ஆண்டவருடைய சமாதானங்கள் அனைவரோடும் இருப்பதாக. ஒருவருக்கொருவர் நம் ஆண்டவர் இயேசு தருகிற சமாதானத்தை மகிழ்ச்சியோடு பகிர்ந்து கொள்வோம். சமாதானம். உலகின் பாவம் போக்கின்றவர், இறைவனின் செம்மறியானவரே, எம்மேல் இரக்கமையும். உலகின் பாவம் போக்கின்றவர், இறைவனின் செம்மறியானவரே, எம்மேல் இரக்கமையும். உலகின் பாவம் போக்கின்றவர், இறைவனின் செம்மறியானவரே, எமக்கு அமைதியை தந்தருளும். எமக்கு அமைதியை தந்தருளும். இதோ இறைவனின் செம்மறி, உலகின் பாவங்களை போக்குகிறவர். செம்மறியின் விருந்துக்கு அழைக்கப்பட்டிருக்கிற நாம் அனைவரும் பேறு பெற்றோர். வார்த்தைப்பட்டு சொல்லியலும் ஆன்மாக்கள் கிறிஸ்துவின் திருவுடலும் திரு ரத்தமும் நம் அனைவரையும் காத்து நமக்கு முடிவில்லாத வாழ்வு தருவதாக. உன்னை
இறைமகன் இயேசுவே. உம் காலடி அமர்ந்து கவலைகள் மறப்பேன் இறைமகன் இயேசுவே. உம் திருப்பெயரின் புகழை பாட வரம் கேட்கின்றேன். வாழ்வும்படியும் உம்மில் இருக்க தாழ்வும்படியும் என்ன செய்யும். வாழ்வும்படியும் உம்மில் இருக்க தாழ்வும்படியும் என்ன செய்யும். தடுமாறும் மனிதனின் அனுதின வாழ்வில் ஆறுதல் என்றும் தருபவர் நீரே இறைமகன் இயேசுவே. இறைமகன் இயேசுவே. உம் திருப்பெயர் புகழை பாட வரம் கேட்கின்றேன். உம் திருப்பெயரின் புகழை பாட வரம் கேட்கின்றேன். தாகம் தணிக்கும் தேவன் இருக்க வறண்ட வாழ்வு என்ன செய்யும். தாகம் தணிக்கும் தேவன் இருக்க வறண்ட வாழ்வு என்ன செய்யும். குறையுள்ள மனிதனை நிறைவுறச் செய்ய முடிவில்லா வாழ்வு தருபவர் நீரே இறைமகன் இயேசுவே. இறைமகன் இயேசுவே.
செபிப்போமாக. இரக்கமிக்க இறைவா, புனித அந்தோணியார் நற்செய்திக்காக அயராது உழைத்து தம் வாழ்வையே உமக்காக அர்ப்பணித்தார். இத்திருப்பலியின் ஆற்றலினால் உமது ஊழியர்களாகி எங்களை உண்மையான விசுவாசத்தில் உறுதிப்படுத்தி நாங்கள் அதை எங்கும் சொல்லாலும் செயலாலும் அறிக்கையிட செய்தருளும். எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆண்டவர்களோடு இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்தாவி உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. சென்று வாருங்கள், திருப்பலி முடிந்தது. அருட்தந்தையர்களும் அந்தோணியாரின் பக்தர்களும் அப்படியே அமருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய திருவிழா திருப்பலியை நிறைவேற்றி மறையுரை ஆற்றிய அருட்தந்தை இயேசு ஆண்டனி அவர்கள் பீடத்திற்கு முன்பாக வந்து அமருமாறு அவர்களை அழைக்கிறேன். இயேசுவில் மிகவும் எனது அன்புக்குரிய சகோதரமே, உங்கள் அனைவருக்கும் அருட்தந்தையரின் சார்பாகவும் இங்கு இந்த பங்கு தந்தையின் சார்பாக திருவிழா நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். சிறப்பான விதத்திலே இன்று நமக்கு இந்த திருப்பலியை நிறைவேற்றி பிரசங்கம் செய்த அருட்தந்தை அவர்களுக்கு சிறப்பான விதத்திலே அவர்களுக்கு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். என்றால் அருட்தந்தை அவர்களும் அண்டோனி என்ற பெயரை வைத்திருக்கிறார்கள். இயேசுவில் அன்புமிக்க சகோதரமே, இன்றைய திருப்பலியை நிறைவேற்றி பிரசங்கத்தை ஆற்றியவர் அருட்தந்தை இயேசு ஆண்டனி. இவர் செங்கல்பட்டு மறை மாவட்டத்தை சேர்ந்த குரு. இவர் செங்கல்பட்டு மறை மாவட்ட சிறிய செமினரியின் அதிபராக பொறுப்பேற்று தனது பணியை செய்து வருகின்றார். அதோடு ஆயரவை செனேட் மெம்பராகவும் அருட்தந்தை அவர்கள் பணியாற்றி கொண்டிருக்கின்றார். அருட்தந்தை பிரசங்கம் மிக அழகாக செய்கின்றார். அதனால் அவர் நம்முடைய இந்திய நாடு, மலேசியா மற்றும் ஸ்ரீலங்கா நாடுகளில் பிரசங்கம் செய்து வருகின்றார். கடவுளுடைய நற்செய்தி அறிவித்து வருகின்றார். அதோடு அருட்தந்தை அவர்கள் மிகவும் சாதாரணமாக எல்லோரும் கூட பழகி நட்பை வளர்த்து கொள்ளக்கூடிய ஒரு சிறந்த நபராக அருட்தந்தையாக இருக்கின்றார் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். இவ்வாறாக அருட்தந்தை இயேசு ஆண்டனி அவர்கள் இன்று என்ற திருவிழா திருப்பலியை மிக சிறப்பாக அழகாக நிறைவேற்றி அதோடு நல்ல பிரசங்கத்தை நமக்கு கொடுத்திருக்கின்றார். நல்ல பிரசங்கம் என்று சொல்லும் பொழுது நாம் அனைவரும் அந்தோணியாரை நம்மளது பாதுகாவலராக ஏற்றுக்கொண்டிருக்கின்றோம். நமது பாதுகாவலின் வழிநடத்தலில் நாம் வாழ வேண்டும். அது அப்படி இருக்க அவர் நம்மை என்ன கேட்டுக்கொண்டார், எப்படி இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார் என்று நாம் அனைவரும் அந்தோணியார் சொல்வது போல இயேசுவுக்குள் ஒன்றித்திருப்பவர்களாக, அது மட்டுமல்லாமல் கடவுள் நமக்கு செய்த அனைத்து நன்மைகளை நினைத்து எப்பொழுதுமே மகிமைப்படுத்தக்கூடியவர்களாக, அதோடு பணத்தை பற்றி கொண்டிருக்காமல் பணத்தை கொண்டு விண்ணரக அரசில் ஒரு இடத்தை ஏற்பாடு செய்து கொள்ள வேண்டும் என்று புனித அந்தோணியார் நமக்கு பாடம் சொல்லியிருக்கின்றார். அந்த விதத்திலே நாம் வாழ வேண்டும். அப்பொழுது மட்டும்தான் நாம் ஏற்ற ஒரு பக்தர்களாக வாழ முடியும், அந்தோணியாருக்கு ஏற்ற பக்தர்களாக வாழ முடியும் என்று அழகாக நம்முடைய காதுக்கு இனிமையாக மனதிற்கு ஒரு சமாதானத்தை தரக்கூடிய விதத்திலே அருட்தந்தை அவர்கள் பிரசங்கம் செய்திருக்கின்றார், ஒரு செய்தியை கொடுத்திருக்கின்றார். அவர்களுக்கு
பங்கு தந்தையின் சார்பாகவும் இங்கு கூடியிருக்கும் அனைத்து அந்தோணியாரின் பக்தரின் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நன்றியை நாங்கள் கொடுக்கக்கூடிய அணிவிக்கக்கூடிய இந்த ஆடை மாலையின் வழியாக நாங்கள் கொடுக்கின்றோம். அருட்தந்தை அவர்கள் அதை பெற்றுக்கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். பொன்னாடை போற்றி அருட்தந்தை அவர்களை வாழ்த்துபவர் இந்த பங்கின் பங்கு தந்தை டாக்டர் ஆரோக்கியசாமி அவர்கள். பங்கு தந்தைக்கு மாலை அணிவிக்குபவர் இந்த பங்கின் உதவி பங்கு தந்தை. போட்டோ அருட்தந்தை அவர்களே, உமது இந்த நற்செய்தி அறிவிப்பு பணி சிறக்க உங்களுக்கு நாங்கள் நல்வாழ்த்தை தெரிவித்துக் கொள்கின்றோம், அதோடு ஜெபித்துக் கொள்கின்றோம். எங்கள் போதகரே, மாறே எங்கள் போதகரே, பாலகரே, போதகரே, புனித அந்தோணியாரே, நன்மை செய்பவரே, காட்சி தருபவரே, பக்தர்களின் மனதினில் இருப்பவரே, பாலகரே, போதகரே, புனித அந்தோணியாரே, நன்மை செய்பவரே, காட்சி தருபவரே, பக்தர்களின் மனதிலே இருப்பவரே, மனதிலே இருப்பவரே. கேடுகள் நோய்கள்